भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपीषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा। एवरीवन हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 கிருஷ்ணா. कृष्ण ஒரு கி- பிரபு சொன்னாரு இந்த மாதிரி கீர்த்தனையில ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அதனால சிம்பிள் கீர்த்தனை. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரே ஒரு செகண்ட். ஓகே, இப்போ வந்து என்ன கீர்த்தனை எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க குயிக்கா உங்களுக்கு. அப்ப அதுல ஏதாவது ஒன்று பிக் பண்ணலாம். என்ன வரும்? ஜெய மாதவா ஓகே, 4-5 சொல்லுங்க எனக்கு. ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி வைகுண்ட ஏகாதசி. ஸோ நம்ம ஃபாலோ பண்றது நாளைக்கு, பட் இன்னைக்கு இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதாவது சவுத் இந்தியால எல்லாம் இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்க. ஐம் ஜஸ்ட் ட்ரைங் பிரபு. கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா அந்த லிரிக்ஸ் இருக்கா? Which one, Mataji? There's Which one one? song, no, like Chaitanya will sing Krishna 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 hai Krishna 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 hai. அந்த சாங் இருக்காங்க இல்லையா? Just check. இருந்தா ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா அது வரைக்கும் நான் பாடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத். Krishna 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 hai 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 Ram Raghava Ram Raghava Ram Raghava Rakshama Krishna Keshava Krishna Keshava Krishna Keshava Palima Krishna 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 hai Krishna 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 hai Krishna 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 hai Krishna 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 hai Ram Raghava Ram Raghava Ram Raghava Rakshama
कृष्ण केशव कृष्ण केशव कृष्ण केशव पाहि मां राम राघव राम राघव रक्ष मां कृष्ण केशव कृष्ण केशव कृष्ण केशव पाहि मां रक्ष मां पाहि मां रक्ष मां पाहि मां रक्ष मां हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். அடுத்த வாரத்துல இருந்து நம்ம எல்லாரும் நான் பாடுறேன், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பாடுங்க, நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்படியே ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. போட்டிங்களா சாங்? இல்ல வரல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் கிளாஸ். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஐ திங்க் இட்ஸ் தேர்ட் செஷன் இஃப் ஐம் ரைட். என்ன பார்த்துட்டு இருக்கோம்? எந்த சாப்டர் போயிட்டு இருக்கு? ஹரே கிருஷ்ணா, என்ன சாப்டர் போயிட்டு இருக்கு? 17 Mataji. Very nice. That is 17 part வந்து D, Mataji, actually. Part C was part last D, session. oh sorry, Part D. நான் அதை ரீசேவ் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. Yes, So, Mataji. so part, okay, fourth session, right? The first session was more of just an introduction. Majority was summary of the previous chapter. So, இப்போ வந்து part D, right? Fourth session. So, இதுல வந்து என்ன part, என்ன heading இதுல? என்ன heading என்ன? என்ன heading? நம்பிக்கையின் பிரிவுகள் மாதாஜி. சத்துவ குணத்துல உள்ளவங்க யாரை கும்பிடுவாங்க, ரஜோ Very குணத்துல nice. உள்ளவங்க யாரை கும்பிடுவாங்க, அடுத்து தமோல உள்ளவங்க யாரை கும்பிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் இருக்கு மாதாஜி. அப்புறம் சத்துவ குணத்துக்காரங்க வந்து என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவாங்க, அதனுடைய தன்மை என்ன, ரஜோ குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டா அந்த ஃபுட்டை வச்சு அவங்களுடைய என்ன குணத்துல இருக்காங்க அப்படிங்கறது கண்டுபிடிக்கலாம். இது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஃபுட்டு வெரி நைஸ், கரெக்ட். ஸோ பேசிக்லி நம்ம வந்து நம்பிக்கை என்ற வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் குட்னஸ், ரைட்? ஏன்னா நம்பிக்கை, ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்றதே வந்து குட்னஸ். அப்ப வந்து எந்த நம்பிக்கை வந்து சுத்த சத்துவத்துல போகும்? சுத்த சத்துவம்னா யார் மேல நம்ம நம்பிக்கை வச்சா அது சுத்த சத்துவ குணம்ல வரும்? கிருஷ்ணா மேல, லார்டு கிருஷ்ணா மேல நம்பிக்கை வச்சா நமக்கு சத்துவத்துல போகும். ஆர் விஷ்ணு தத்துவங்கள் மேல வச்சோம்னா சுத்த சத்துவத்துல வரும், ரைட்? ஆனா வேற எந்த தேவர்கள் மேல வச்சாலும் நம்ம வந்து என்ன ஆகுதுன்னா மோட் ஆஃப் குட்னஸ்ல வரலாம், ஏன்னா தேவர்கள். ஆனா மோட் ஆஃப் குட்னஸ்ன்றதே பௌதிகத்துல கனெக்ட் ஆனதால நம்ம பொல்யூட் ஆயிடும். இப்ப பாத்தீங்கன்னா கண்ணு எவ்வளவுதான் இப்ப வந்து நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, கண்ணு வந்து 6/6 அப்படின்னா ரொம்ப பெர்ஃபெக்ட் விஷன் அப்படின்னு. அவ்வளவு பெர்ஃபெக்ட் விஷன் இருந்தா கூட நம்மளால ஒரு லெவலுக்கு தான் பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம வந்து டிஃபெக்டிவ் அப்படின்னு சொல்றோம். ஆனா இப்போ கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவம். அதனால பௌதிகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த லிபரேட்டட் ஸ்டேஜ், ரைட்? அதாவது நித்திய யுக்தா, ஃபுல்லா அவங்க வந்து பக்தியில் ஆல்ரெடி தே ஆர் லிபரேட்டட் அப்படின்வாங்க. இப்போ அந்த மாதிரி ஸ்டேட்ல இருக்கிறவங்களோட ஸ்டேட் வேற. ஆனா நம்ம வந்து பொல்யூட்டட். அதனால நம்மளால வந்து என்ன ஆகும்னா நம்மளும் வந்து அப்படியே ஒரு இன்ஃபுளுன்ஸ் ஆகும். இது நானே பர்சனலா பாத்திருக்கேன். வைஷ்ணவ குலத்துல நாங்க பிறந்து வந்து ஃபுல்லா விஷ்ணுவை தவிர வேற யாருமே உண்மையே பண்ண மாட்டாங்க தாத்தாலாம். அப்படி இருந்தும் அவர் மகனானவர் வந்து எல்லாம் இந்த கோயில் அந்த கோயில் சிவன் கோயில் எல்லாம் போயிட்டு வந்து இப்ப வந்து ரெண்டா இருந்தாலும் கூட ஓகே, இதுவா இருந்தாலும் ஓகே, அதுவா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற லெவலுக்கு வந்திருக்காங்க. இது வந்து ஏன் சொல்றேன்னா, அது அடுத்த ஜெனரேஷன் எடுத்தீங்கன்னா அவங்க பொண்ணு வந்து இப்போ நிறைய வந்து இப்போ அம்மன் கோயில் முருகன் கோயில்ல வந்து இந்த குத்திக்கிறது அந்த மாதிரி. இப்போ பகவத்கீதால என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து அபித்தி பூர்மகம், ரைட்? அதாவது வந்து சாஸ்திரங்கள் சொல்லாதது அபித்தி, வித்தி பூர்வகம்னா ஒத்துக்கிறது, புக்ல இருக்கிறது. சாஸ்திரத்துல இல்லாதது வந்து பார்த்தோம்னா பேஷன், அதாவது ரஜோ இல்ல தமோ குணம். நிறைய ரஜோ குணத்துல கேட்டகரைஸ் ஆகும். நம்ம உடம்ப பாதிக்கிற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. ஃபாஸ்டிங் கூட ஸ்பெசிபிக் டைம் ஸ்பெசிபிக் இதுலதான் நம்ம பண்ணுவோமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு ஃபாஸ்டிங், எனக்கு இவரை சப்போர்ட் பண்ணணும் ஃபாஸ்டிங் பண்றது, இதெல்லாம் வந்து தமோ குணத்தை குறிக்கிறது. அது நம்ம உடம்பு ஒண்டி இல்லாம இன்னொருத்தரை யாரு பாதிக்கப்படுறது? எதை அப்படி பண்ணா யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க? அதனால யார் பாதிக்க
தெரியல மாதாஜி. கேட்கல. ஆத்மா எக்ஸாக்ட்லி. சோ ஆத்மாவையும் பாதிக்கப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, வி ஷுட் ஆல்வேஸ் ரிமெம்பர், நம்ம எப்போ அட் எனி பாயிண்ட் இன் டைம் நம்ம நம்ம ஆத்மாவை பாதிக்கிறபடி நம்ம செய்யக்கூடாது. அந்த திங்கிங்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர, நம்ம வந்து எப்படி வேணா பண்ணலாம் அப்படின்ற தாட்ல நம்ம பண்ணக்கூடாது. வி ஷுட் ஆல்வேஸ் பி ஃபோக்கஸ்ட் ஆன் அவர் ஆக்ஷன்ஸ். அண்ட் ஏன்னா நம்ம ஆக்ஷன் வந்து நம்மள உண்டி சார்ந்தது இல்ல, மத்தவங்களையும் சார்ந்ததுன்னு நம்ம சொல்றோம் பௌதிகத்துல. நம்ம மத்தவங்கன்னு சொல்றது வந்து உடம்பு சம்பந்தப்பட்ட நம்ம மனைவிகள், குழந்தைகள். ஆனா நம்ம மத்தவங்கன்றத ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளே வந்து சர்வெண்ட் ஆஃப் கிருஷ்ணா. அப்போ அவர் சொல்றதை செய்யணுமா இல்ல நம்ம இஷ்டத்துக்கு செய்யணுமா? நம்மளுக்கு அந்த அதிகாரமே இல்லை. சோ ஸ்ரத்தான்னா என்ன? வாட் யூ மீன் பை ஸ்ரத்தா? நம்பிக்கை மாதாஜி. திடமான நம்பிக்கை, திடமான நம்பிக்கை. திருடமான நம்பிக்கை, ரைட்? திருடமான நம்பிக்கை ஆன் வாட்? எதனா? யார் மேல? பகவான் மேல. பகவானா யாரு? கிருஷ்ணர் தான் மாதாஜி. மூலமுதற் கடவுள் அது எப்படி உங்களுக்கு தெரியும்? பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் நம்ம தெரிஞ்சுட்டோம் இல்லைங்க மாதாஜி. எப்படி தெரியும்? கரெக்ட் வருது ஆன்சர். எப்படி தெரியும்? கீதையெல்லாம் படிச்சு வரல, அது சாஸ்திரத்தை Excellent. பின்பற்றோம்ல மாதாஜி. கீதையில படிச்சோம். கரெக்ட். சோ பேசிக்கலி நம்ம கிளாஸ் படிச்சதுக்கான அர்த்தமே அது கூட புரிஞ்சிக்க முடியல. கிளாஸ் படிக்கிறோம், ரைட்? சோ இந்த கிளாஸ் இப்ப வந்து நான் வந்து நான் இப்போ ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். பக்கத்து வீட்டுக்கார பொண்ணும் ஒரு கிளாஸ் எடுக்கிறா. அவ சொல்றா அவதான் காட்னு சொல்றா. அப்புறம் ஆலமரம் காட்னு சொல்றா. ஒரு குரங்கு காட் அப்படின்றா. அப்ப அவளும் கிளாஸ் எடுக்கிறா. அப்ப என்ன டிஃபரன்ஸ் மாதாஜி? இது எல்லாமே நம்மளுக்கு கீதை வந்து சுவாமியே கொடுத்தது தானே மாதாஜி. நம்ம அதை வச்சு நம்மளுக்கு அந்த சாஸ்திரம் அது எல்லாமே வந்து சாஸ்திரம் எல்லாமே வெயிட் பண்றேன், ரைட்? புக் வந்து யார் வேணா எழுதலாம், நான் எழுதலாம், நீங்க கூட எழுதலாம். ஆனா சாஸ்திரங்கள் வந்து கேன் பி ரிட்டன் அப்பௌருஷா, ஆண்டவனாலதான் எழுதணும். வியாசர் இஸ் an incarnation of ஆண்டவன். சோ பேசிக்கலி அந்த அப்பௌருஷா, புருஷானா மனிதன், அப்பௌருஷானா பியாண்ட் த 4 டிஃபெக்ட்ஸ். அப்படி இருக்கிறவர் எழுதின அந்த சாஸ்திரா மேல நம்பிக்கை இருக்கிறவர் தான் டிவோட்டி. ஸ்ரத்தா அப்படின்னா சாஸ்திரத்தின் நதி. ஏன்னா ஸ்ரத்தான்றது காமன் வேர்ட். இப்ப பாக்குறோம் ஃபெய்த், மாதாஜி ஃபெய்த் தான் நம்பிக்கை அப்படின்னா இப்ப ஃபெய்த்ல வந்து எல்லாமே இருக்கு. நான் வந்து நெருப்பு தீயில நடக்கிறேன்றதும் ஃபெய்த் தான். சோ வாட் இஸ் தட் ஃபெய்த்? வாட் ஃபெய்த் வி ஷுட் ஹேவ்? எல்லாமே நம்பிக்கை தான். நான் வந்து பிளைண்டா ஒரு பூஜாரியை நம்புவேன், அவர் வந்து கத்தியில கட் பண்ணிக்கணும்னா பண்ணிடுவேன், அதுவும் ஃபெய்த்தா? இல்லையே. ஒருத்தங்க சொன்னாங்கன்னா நான் குதிச்சிடுவேன், அது ஃபெய்த்தா? ஆகணும். சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டதை ஃபாலோ பண்றதுதான் ஃபெய்த். அப்போ வந்து என்னன்னா சாஸ்திரம் படிக்கணும். மத்தது நான் படிக்கவே தெரியாது, நோ ப்ராப்ளம். இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ நான் என் மேல நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, நான் பரம்பரையில் வரேன், ரைட்? இப்ப வந்து நான் வந்து பரம்பரையில வந்து கிளாஸ் எடுக்கிறேன். irrespective of my ஏஜ், என்னை விட வயசானவங்க, ரொம்ப சின்ன பசங்க எல்லாருமே கேக்குறீங்க. ஏன்னா ஐ எம் ஃபாலோயிங் அ சீனியர் ஆச்சாரியர். அதே மாதிரி இப்ப வந்து எங்க அப்பா டாக்டர் தான். இப்போ நான் மெடிசன் பத்தி ஒரு கிளாஸ் எடுத்தேன்னா ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிடும். எதுக்கு? ஐ நீட் டு பி சர்டிஃபைட், ரைட்? அதே மாதிரிதான் நாங்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இனிஷியேட் ஆகிறோம், நம்ம சர்டிபிகேட்ஸ் எடுக்கிறோம். டீச் பண்றதுக்கு முன்னாடி கூட ப்ரீ ரிக்வெஸ்டா வி கம்பேர் எவ்ரிதிங். ஏனோ எனக்கு தோன்றது அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படி மெடிசனுக்கு ஒரு ஆத்தரைஸ்ட் பர்சன் இருந்தாதான் லீகலோ, அதே மாதிரி சாஸ்திரங்களை பத்தி பேசுறதுக்கும் ஒரு பரம்பரை, ஒரு ஒபிஷியல் இது வேணும். அதனாலதான் சொல்றேன், ஸ்ரத்தா அப்படின்னா சாஸ்திரங்கள்ல இருந்து வரணும். த கான்பிடன்ஸ் ஆர் த ஃபேத் இன் சாஸ்திரா. அந்த சாஸ்திரா வச்சுதான் நம்ம என்டையர் திங்கே ஓடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு டீடூர் எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன பார்த்தோம் என்ன, நம்ம ஃபுட் சாப்பாடை பத்தி பார்த்தோம். 8, 9, 10 எல்லாம் வந்து நம்ம 8, 9, 10 முடிச்சோம் இல்லையா? நம்ம வந்து நல்ல ஃபுட், கரெக்ட், ஃபுட் இந்த மோட்ஸ் 3 மோட்ஸ்ல பார்த்தோம். அதாவது ஹெல்தியா சாப்பிடணும்னா நம்ம வந்து அந்த மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறதெல்லாம் ஹெல்தி ஃபுட். உடம்பு ஜூஸியா இருக்கும், ஃபேட்டியா இருக்கும். இதெல்லாம் வந்து உடம்புக்கும் நல்லது கொடுக்கும். அதுவே வந்து பார்த்தோம்னா ரஜோகுணத்துல இருக்கிற ஃபுட் எப்படி இருக்கும்? புளிப்பா இருக்கும், காரமா இருக்கும் மாதாஜி, சூடா இருக்கும், உப்பு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் உலர்ந்து போய் அந்த மாதிரி ட்ரை மாதிரி அந்த மாதிரி இருக்கும் மாதாஜி. எக்ஸ்ட்ரீம் காரம். சோ இங்க இருக்கிறது வந்து சரி பேஷன் போறதுக்கு முன்னாடி குயிக்கா குட்னஸ் மோட் ஆஃப் குட்னஸ்ல என்னெல்லாம் இருக்கும்? ஃபுட் எப்படி இருக்கும்? சத்துவகுணம் மாதாஜி சும்மா சாதா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அந்த மாதிரி பால், இந்த மாதிரி உள்ளது இதுல இருக்கும் மாதாஜி. சத்துவகுணம் மூட கொடுக்கக்கூடிய பொருட்களா இருக்கும் மாதாஜி. கரெக்ட், ஜூஸ், கரெக்ட், எல்லாம் இருக்கும், ரைட். நெக்ஸ்ட் அதனால என்ன லாபம் எனக்கு? சத்துவகுணத்துல இருக்கிற
சாப்பாடு ஈஸிலி டைஜஸ்டபிளான ஆமா. ஒரு சாப்பாடு. வெரி நைஸ், ஈஸிலி டைஜஸ்டபிள். நெக்ஸ்ட் லைட்டா இருக்கும் மாதாஜி. அதனால அந்த ஃபுட்டு உடம்புக்கு ஏத்த மாதிரி ஃபிட்டா இப்ப ரஜோகுணம்லாம் சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி திம்மா ஒரு மாதிரி ஒரு மாதிரி டல் அடிச்சு போய் ஹெவினஸ் அப்படி இருக்கணும். இந்த ஃபுட் எடுத்துட்டோம்னா பாசிட்டிவ் திங்கிங் வரும் மாதாஜி. excellent. So first positive thinking, right? That means what purifies one's existence. Positive thinking வருதுன்னா நம்மளோட சத்த குணம்னா குணங்கள் போகுது வெளில. சோ பியூரிஃபிகேஷன் ஆகுது ஒண்ணு. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி சந்தோஷமும் திருப்தியும் சந்துஷ்டம் வருது, ரைட்? சந்தோஷம் அண்ட் சந்துஷ்டி வரதால என்ன ஆகும்? ஸ்ட்ரென்த்தும் வரும், ஹாப்பினஸும் வரும், போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி, ரைட்? அதனால என்ன ஆகுது? நம்மளோட லைஃபோட டியூரேஷன் ஏறுது. அதனால இன்னொன்னு என்ன ஆகுது? நம்ம மனசும் பிளீசிங்கா இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு கொஞ்சோண்டு வயிறு வலினா கூட நம்ம ஒரு அன்ஈஸி இருக்கும் இல்லையா? இப்போ இதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு நல்லா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? நம்ம மனசும் திருப்தியா இருக்கும். எப்ப சொல்லுவாங்க ஹெல்த் இஸ் வெல்த் அப்படின்னு. எதுக்கு அந்த டயலாக் வருது? ஏன்னா நம்ம உடம்பு வந்து இதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நீ இதே மெயின்டைன் பண்ணணும் இல்ல, ஆத்மா வந்து இருக்கிறது இந்த உடம்புல, அதனால இந்த உடம்ப நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். அந்த மாதிரி குணங்கள் இருக்கிறது நம்ம சத்துவகுணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஜூஸியா இருக்கும், மைல்டா இருக்கும், ரைட்? ஆனா ஃபேட் புரோட்டீனே இல்லைன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு. ஆனா அது உண்மை இல்லை. நிறைய வந்து புரோட்டீன் ஃபுட் இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம சோயால புரோட்டீன் இருக்கு, நம்ம பீன்ஸ் ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாத்துலயுமே புரோட்டீன் இருக்கு, ரைட்? பட்டாணி இதுல எல்லாம் புரோட்டீன், பால் இதுல எல்லாமே நிறைய இருக்கு. கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து கல்யாண சாப்பாடு, ரைட்? அது ஒன்றும் இல்லாம இந்த ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சள் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், which is an antiseptic. சோ நிறைய டர்மரிக், மஞ்சள், அப்புறம் ஜிஞ்சர் இதெல்லாம் வந்து ஆன்டிசெப்டிக் அப்படி இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி ஆன்டிசெப்டிக் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்போ ரஜோகுணம், ஏன்னா அப்பதான் ஃப்ளோ போகும் கிளியரா. ரஜோகுணம் எப்படி இருக்கும்? ட்ரை சொல்லிட்டாங்க மாதாஜி. வேற மாதாஜி ரஜோகுணம் அந்த டைப் ஆஃப் ஃபுட் சாப்பிட்டா ஈவன் நம்மளோட ஸ்வெட்ல கூட ஸ்மெல் வரும்னு சொல்றாங்க மாதாஜி. கரெக்ட். ஸ்மெல் அடிச்சவங்க பக்கத்துல கூட உட்கார முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம சத்துவகுண சாப்பாடு சாப்பிடும் போது இந்த லேசினஸ் வந்து நல்லாவே நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரியும் மாதாஜி. எப்பவுமே ரொம்ப டிஸியா எல்லாம் இருக்கவே மாட்டோம். காலையில நேரத்துல எழுந்துக்க முடியறதே என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நானே நினைக்கிறேன் மாதாஜி. இந்த மாதிரி லைட்டா நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது சீக்கிரமா காலையில எழுந்துக்க முடியும். இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா எப்ப பாரு ஒரு மாதிரியா தான் இருப்பாங்க, கோவக்காரங்களாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே தெரியல மாதாஜி. சோ பேசிக்கலி என்ன அதனால கரெக்டா அவங்க சொல்றதுன்னா டிஸ்ட்ரெஸ், ரைட்? அவங்க வந்து இப்போ இந்த ரஜோகுண சாப்பாடு அததான் அவங்க சொல்றாங்க, ரைட்? அதாவது வந்து அது வந்து ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுள், ரைட்? அது எக்ஸ்டர்னல் நான் சொன்ன வயிறு வலியாவது இருக்கலாம், இல்ல உள்ள இருக்கிறதாவது இருக்கலாம், ஏதோ ஒரு அன்ஈஸி சொன்னாங்க, கோவம், டிப்ரெஷன், ரைட்? அந்த சாப்பிட்டு ஒரு பிரசாந்தம் இருக்காது. வியாதிகள் பாத்தீங்கன்னா நிறைய வியாதிகள் சான்சஸும் ரொம்ப ஹை. ஏன்னா இப்போ கிளாசிக் எக்ஸாம்பிள் அல்சர், 90% வந்து எக்கச்சக்க காரம் வர்றதால அந்த காரம் சாப்பிடுறது. ஆந்திரால பாத்தீங்கன்னா இவ்வளவு நெய் சாப்பிடுவாங்க. எதுக்குன்னா நெய் சாப்பிடுறது நல்லது, ஆனா இவ்வளவு நெய் சாப்பிட்டாதான் வயிறுல அல்சர் வராது, ஏன்னா அவ்வளவு காரமும் சேர்ப்பாங்க அப்படின்றதால. சோ இதெல்லாம் ரஜோகுணத்தை குறிக்கிறது. சோ மாதாஜி சொன்ன மாதிரி ரொம்ப பிட்டர், ரொம்ப பஞ்சன், இங்குவ அப்படின்னு சொல்லுவோம், எல்ஜி பவுடர், ரைட்? இதெல்லாம் ரொம்ப இதுல ரொம்ப கசக்கிறது எல்லாம் எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டிஸ் இருக்கிற குணங்கள் எல்லாம் சத்துவ குணம், சாரி ரஜோகுணத்தில் வருது அப்படின்னு. சோ இந்த மாதிரி ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இமீடியட்டாவும் துக்கம் வரும். செம்ம காரம் சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி கண்ணெல்லாம் தண்ணி வரும், அப்படி கோல்டு வரும். உங்களுக்கு நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? ரொம்ப சூடு சாப்பிட்டாலும் நாக்கு எரிஞ்சிடும், தொண்டெல்லாம் எரியும், நார்மலா இருக்கிறவங்களுக்கு, ரைட்? சோ அதனால இப்போ யாராவது சொல்லுவாங்க எனக்கு ஸ்ட்ரென்த் இல்ல அப்படின்னா, எந்த 2 அனிமல்ஸ் வெஜிடேரியன் ஆனா செம ஸ்ட்ராங்கா இருக்கு? எலிஃபென்ட் மாதாஜி, யானை. டூ ஸ்ட்ராங் வெஜிடேரியன் அனிமல்ஸ் மாதாஜி. யானை மாதாஜி, பசு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மாதாஜி கேட்கலையா உங்களுக்கு? யானை மாதாஜி. யானையும் பசு மாதாஜி. சாரி கேட்கல. நீங்க யானையும் பசு. யானை மாதாஜி. கரெக்ட், யானை, ரைட்? அப்புறம் ஒட்டகம், இதெல்லாம் வந்து வெஜிடேரியன். ஆனா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, எவ்வளவு டாலா வளருது, ரைட்? சோ இது வந்து இல்ல. இன்ஃபேக்ட் ஒரு மிலிட்டரியில வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாராம், மிலிட்டரி சீஃப். அவர் வந்து வெஜிடேரியன் தான், நான் அதான் சாப்பிடுவேன்னா சத்துவ சாப்பாடுன்னா அவர் சொன்னாங்க அதெல்லாம் இல்ல, மிலிட்டரிக்கு நிறைய ஸ்ட்ரென்த் வேணும், நீ வந்து சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிடணும் அப்படி இருந்துச்சு. அவர் சொன்னாரா இல்ல இப்படிதான் இருக்கணும்னா அப்ப வந்து ஒரு போட்டி அரேஞ்ச் பண்ணாங்க.
அகெயின்ஸ்ட் வெஜிடேரியன், அதாவது இவரு அண்ட் நான் வெஜிடேரியன். அந்த டீல் என்னன்னா, அவர் தோத்துட்டாருன்னா அவர் நான்வெஜ் சாப்பிடணும், அவர் வின் ஆனாருன்னா அவங்க வந்து ஒரு கிளாஸ் பால் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க அவருக்கு மிலிட்ரியில. சோ சரின்னு சொல்லிட்டு அவர் அதுல ஜெயிச்சார். இது வந்து அவர் பரம்வீர் சக்ரா கூட எடுத்தாரு. இதை பத்தி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஐ டோன்ட் ரொம்ப தெரியும், பட் இது சம்டைம் பேக் நடந்த ஒரு கதை. சோ ஏன்னா நம்ம நினைக்கிறது தான், நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எந்த மீட்டிங்ல இருந்தாலும் மாதாஜி ஆனியன் கார்லிக் எல்லாம் இல்லைன்னா எப்படி, அதுதான் நல்லது டைஜஷனுக்கு எதுதோ சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆனியன் கார்லிக் அன்றது தமோ குணம்ன்றது உண்டு இல்ல. இந்த ஆனியன் கார்லிக் அன்றது 100 வருடங்களுக்கு முன்னாடி இல்ல, 100-150 வருஷம் முன்னாடி இப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. நீங்க வந்து உங்க முப்பாட்டிக்கிட்ட இந்த காம்பினேஷன்ல இந்த ஃபுட்டே இல்ல. சோ அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, நம்மளை விட டெஃபினட்டா ஹெல்தியா இருந்தாங்க. கரெக்டா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர அச்சோ நம்ம வந்து வீக் ஆயிடுவோமே அப்படின்னு நம்ம அந்த பயத்துல இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது வந்து நம்ம சொல்ற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து இப்ப கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிக்காயிட்டாங்கன்னா சொல்லுவாங்க, டோன்ட் ஆட் டூ மச் ஸ்பைஸ் டு த ஃபுட் அப்படின்னு டாக்டர்ஸே சொல்றாங்க. இப்போ ஒரு ப்ராப்பர் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ தமோ குணம் எடுத்தீங்கன்னா, ஓல்டு ஃபுட், ஸ்டேல் ஃபுட். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், 3 ப்ரீவியஸ் டே என்னோட அண்ணி வந்து, அதாவது அண்ணினா அண்ணா வயிற்றுல ஹஸ்பண்டோட சிஸ்டர் வந்து ரசம் எல்லாம் ஒரு வீக்குக்கு ஃப்ரிட்ஜ்ல வச்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரசமே வெரி ஆர்டினரி, அது ஏன் ஒரு வாரத்துக்கு வைக்கிறாங்கன்றது எனக்கு இனி வரைக்கும் தெரியாது. ஆனா அவங்க அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. சோ அப்ப வந்து நினைச்சு பாருங்க, எதுவுமே வந்து ரொம்ப நாள் வெறும் தண்ணியே வந்து நம்ம ரொம்ப நாள் ஒரு கிளாஸ்ல வச்சோம்னா அது ஒரு மாதிரி அந்த அந்த என்ன சொல்லுங்க, அந்த டம்ளர் கூட கொஞ்சம் குழப்பம் ஆகும், பார்த்திருப்பீங்க நீங்க. அப்பனா அந்த குழப்பன்றது என்ன? குழப்பன்றது வந்து சம் கைண்ட் ஆஃப் ரியாக்ஷன் ஆகுது அப்படின்றதாலதான், ரைட்? அதனால நம்ம வந்து ஃபுட் வந்து கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து டீகம்போஸ் ஆயிடும், ஒரு ஸ்மெல் வரும். நிறைய தடவை சொன்னீங்க, இல்ல மத்த பார்த்தா நல்லாதான் இருக்கு அப்படின்னு. ஆனா மைக்ரோசோப் ஒரு 2 நாள் இன்னும் ஒரு நாள் விட்டீங்கன்னா அந்த பிரெட் எல்லாம் கூட அந்த மொலாசஸ் அப்படின்னு பச்சை பச்சையா வந்துடும். இதுவே நீங்க மைக்ரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், 6x6 கண்ணு கூட பெர்ஃபெக்ட் இல்ல, மூக்கு கூட பெர்ஃபெக்ட் இல்ல. அதனால ஃபர்ஸ்ட் டே நம்மளுக்கு அவ்வளவு வராம இருக்கணும். ஆனா அது நடக்கிற கெட்ட இது என்னமோ நடக்குது. சோ 3 ஹவர் மேல அது வந்துடும். இது எங்க அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. மத்தியானம் ஃபுட்டு ராத்திரி சாப்பிட கூட விட மாட்டேன். ஓகே, ரைட் ஆப்போசிட். அங்க அப்படியே ஸ்டோர் பண்ணி அப்படி 1 வீக் 1 மந்த் எல்லாம் வச்சுப்பாங்க. கேட்டாச்சா யார் சமைப்பா? இன்ஃபேக்ட் நான் வந்து என்னோட மதுரலாவே பாத்திருக்கேன், அப்படியே ஒரு பாட்டில வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சுப்பாங்க. எப்படின்னா அதெல்லாம் ஆகாது அப்படின்னா, அதுல வெங்காயம் போட்டாதானே ஆகும். எப்படிதான் நம்ம சமைக்கிறதுலயும் வெங்காயம் போட்டு இல்ல. ஆனா சாப்பாடு பை இட்செல்ஃப் பண்ணக்கூடாது. இதுல ஒரே ஒரு விஷயத்துக்கு எக்ஸெப்ஷன் இருக்கு. அது என்ன? ஒரு விஷயத்துல we can have an exception. அதுக்கு எது? 3 ஹவர் மேல பிரசாதம் மாதாஜி, பிரசாதம். பிரசாதம், ரைட்? பிரசாதம் பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஃபுட் வந்து ஒருத்தர் சாப்பிட்டதை சாப்பிடக்கூடாது. ஆனா இதுலயும் 2 எக்ஸெப்ஷன் இருக்கு. என்னது? நம்ம குரு சாப்பிட்டதை சாப்பிடலாம். குரு as well as சாது, ரைட்? சாதுக்கள், குருக்கள் ஃபர்ஸ்ட் நமக்கு ஆக்சஸ் கிடைக்காது. அது அண்ட் அப்கோர்ஸ் கிருஷ்ணர் சாப்பிட்டதான் சாப்பிடும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரி பண்றதாலதான் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது அப்படின்றத. இப்போ நம்ம 11th இருந்து படிக்கணும். கரெக்டா வர்ஸ்? 10 மாதாஜி. 10 படிக்கணுமா? 10 வந்து பிரசாதம் தாமஸ் குணம் இல்லையா? ஆமா மாதாஜி, தாமஸ் பார்த்துட்டோம் இல்லையா? 10 வரைக்கும் முடிச்சிட்டோம் மாதாஜி. சோ 11 பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ 11th ஸ்லோகா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபலாங்காட்சி வீர்யஜ்ஞோ விதிதிஷ்டோ ய இஜ்ஜயதே யஷ்டவ்யம் யே வேதி மானஹ சமாதாய ச சாத்விகஹ. டிரான்ஸ்லேஷன்: சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வ குணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பேசிக்கலி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, என்ன குணங்களை குறிக்கிறது அப்படின்னா சத்துவ குணத்தை பத்தி சொல்றாங்க, ரைட்? இப்ப என்னன்னா சாக்ரிஃபைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாக்ரிஃபைஸ் வந்து எதனால பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்கிரிப்சர்ஸ் தகுந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்றது. இப்ப வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுலயே என்ன சொன்னேன், ஸ்ரத்தானா என்ன? மறுபடியும் கேட்க போறேன். ஸ்ரத்தானா ஃபெய்த் மாதாஜி, நம்பிக்கை. இம்மியா இந்த நெக்ஸ்ட் ஒரு பர்சனா? இல்ல நம்மளுடைய பகவான் மேல நமக்கு நம்பிக்கை.
நீங்க கொஞ்சம் லேட் ஜாயின் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் சொன்னேன். நம்பிக்கை இன் வாட் த்ரூ வாட். நான் வந்து Last 30 minute மினிட்ஸ் மாதாஜி. கழிச்சு தான் வந்தேன் மாதாஜி. டைமே தெரியாததுனால. ஓ சாரி சார். ஹரே கிருஷ்ணா. சோ நம்பிக்கை இன் வாட்? மாதாஜி மாதாஜி அந்த சாஸ்திரத்துல சாஸ்திரம் வந்து சொன்னீங்களா, அந்த இது எது பண்ணணும்னு சொன்னீங்களா எக்ஸலன்ட். மாதாஜி? சாஸ்திரே ஸ்ரத்தா. சாஸ்திரத்தில் இருக்கும் இதை ஃபாலோ பண்றது தான் ஸ்ரத்தா அப்படின்னு கிளாசிபிகேஷன். இன்ஃபேக்ட் சாஸ்திரப்படி ஃபாலோ பண்றவர் தான் சூரா. சாஸ்திரப்படி இருக்கிறது தான் கர்மா. நீங்க பிளாஷ்பேக் எடுத்தீங்கன்னா வாட் இஸ் கர்மா? வாட் இஸ் கர்மா? கர்மானா என்ன? செயல்கள் மாதாஜி, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பேஸ்ட் ஆன் நம்மளோட பாவ புண்ணியத்துக்கு ஏத்தப்ப இருக்கு. கர்மா. பேஸ்ட் ஆன் கர்மம்னா நம்மளுடைய செயல்கள் மாதாஜி. ஆக்ஷன். பேஸ்ட் ஆன் எதை வச்சு பண்ணணும் கர்மா? நம்மளுடைய 3 குணங்களால நம்ம பேஸ் பண்ணுவோமா மாதாஜி? என்னோட குணம் நான் தமோ குணம் மாதாஜி. சோ என்னோட பாட்டா தாத்தி எல்லாம் 4 பேரை வெட்டினாங்க, நானும் போய் கண்டினியூ பண்ணணும். கரெக்டா? கரெக்ட் இல்லதான், பட் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நமக்கு ஒண்ணு தெரியாது, பெரியவங்களை பார்த்து நம்ம ஃபாலோ ஓகே. பண்ணுவோம். சோ பேசிக்கலி அது கரெக்ட் இல்லன்னு தெரியுது இல்ல, அப்ப எதை வச்சு ஃபாலோ பண்ணணும்? அது இப்பதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் மாதாஜி. சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோம் அதுபடி எக்ஸலென்ட். பண்ணணும். அதான் சொல்றேன். சோ கர்மா இஸ் ஆல்சோ சாஸ்திரா பேஸ்ட். நம்ம கர்மா வாட் இஸ் கர்மா அப்படின்னா ஆக்ஷன்ஸ் பேஸ்ட் ஆன் சாஸ்திரா. சாஸ்திரங்கள் விதிப்படி பண்றது கர்மா. சாஸ்திரங்களை மீறி பண்றது விகர்மா. சாஸ்திரங்கள் ஆண்டவனை லிங்க் பண்ணி பண்றது அக்கர்மா. இது நம்ம படிச்சிருக்கோம், ரைட்? நம்ம 3rd சாப்டர்லயே இதெல்லாம் படிச்சிருவோம். அதே மாதிரி சாஸ்திரங்களை வச்சு நடக்கிறது வச்சு பண்றதுதான் நம்பிக்கை, ரைட்? ஃபேத். சோ ஃபேத் வந்து எனக்கு இந்த மாதிரி இப்ப சொன்னாங்க பாருங்க, நான் வந்து பெரியவங்க சொன்னாங்க வச்சு பண்ணேன். பெரியவங்களும் சாஸ்திரங்களை வச்சு பண்றதா தான் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பெரியவங்களே தமோ குணம். மிருகாலி அதான் சொன்னாரு. நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து என்னோட ஆன்சிஸ்டர்ஸா ஃபாலோ பண்ணுவேன். கரெக்ட் பண்ண மிருகாலியும் கிளாப் பண்ணுமா, தப்புன்னு சொன்னோம். அப்ப தப்பு கரெக்ட் டிசைட் பண்றது சாஸ்திரங்கள். அதே மாதிரி நம்ம யக்னங்களுக்கும் ஒரு மோடு இருக்கு. இப்போ வந்து சாஸ்திரங்களை ஒரு சைட்ல வச்சுக்கலாம், யக்னத்துக்கு போகலாம். இப்போ யக்னங்களையும் 3 மோடு இருக்கு. யக்னம் அப்படின்னா என்ன? சாக்ரிஃபைஸ் அப்படின்னு. நம்ம கலியுகத்துல என்ன யக்னம், என்ன பண்ணணும்? சங்கீர்த்தனம், கீர்த்தனம் பாடுற, நாம சொல்றது ஹரே கிருஷ்ண மந்திரம். எஸ், நாம ஜபம். சரி, ஹரிநாம். வெரி நைஸ். துவாபரால யக்னான்னு நினைக்கிறேன். யக்னா வேள்வி பண்ண. அப்ப இந்த இதுல நம்ம சத்தியயுகத்துல மெடிடேஷன் சுத்த சத்துவம். சத்த மெடிடேஷன், தபஸ். கரெக்ட். மெடிடேஷன். சத்வகுணம் கரெக்ட், கலியுகம் கரெக்ட். அப்போ திரேதா யுகத்துல சொன்னீங்க. துவாபர யுகத்துல? துவாபர யுகத்துல டெய்டி வர்ஷிப். வெரி நைஸ், ரைட்? கிருதே யத்யாயதே விஷ்ணு. அப்பனா மெடிடேஷன் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க. துவாயத்தே விஷ்ணு, விஷ்ணு மேல. கிருத்தேனா சத்தியயுகம். கிருத்தே யத்யாயதே விஷ்ணு. त्रेताय त्यजतो मकैः द्वापरे परिचार्यायां कलोयत् हरिकीर्तनात्. வெரி கிளியர்லி கிருத்தையில் என்ன பண்ணணும்? மெடிடேஷன். திரேத்தையில் என்ன பண்ணணும்? யக்னங்கள். அதான் யக்னங்கள் பண்றதுனா ராமர் போய் ப்ரொடெக்ட் பண்ணாரு. துவாபரையில் என்ன பண்ணணும்? டீடைல் டெம்பிள் வர்ஷிப். நம்மளுக்கு அதுக்கு 3க்குமே டைமும் இல்ல, மைண்டும் இல்ல. கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அர்ஜுனரே சொல்லிட்டாரு, ரைட்? என்ன சொல்றாரு அர்ஜுனர்? என்ன சொல்றாரு? நம்ம 12th சாப்டர்ல, நான் 12th இல்ல 6th சாப்டர்லயே சொல்லிட்டாரு, நான் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனா என்னால மைண்ட கண்ட்ரோல் பண்ண முடியாது சொல்றாரு அர்ஜுன். மைண்ட் ஸ்ட்ராங்கர் தென் விண்ட்னு சொல்லுவார் மாதாஜி. ஆமா, நான் விண்ட கூட கண்ட்ரோல் பண்ணிடுவேன், ஆனா என்னோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண மாட்டேன் அப்படின்னு 6வது சாப்டர்ல சொல்றாரு. சோ இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிருத்தே ஃபைனலா கலியுகத்துல நம்மளுக்கு வந்த பம்பர் ஆஃபர் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே ஏஜ் ராம. ஒன்று சொல்லலாம் மாதாஜி. அதுதான் இதுக்கு முன்ன இருக்கிறவங்களாம் 1000 வருஷம், 10,000 வருஷம், 1,00,000 வருஷம் இருந்தாங்க. அவங்க நம்மளுக்கு 100 வருஷம் தான் சொல்லியிருக்காங்க. இதுதான் கலியுகத்துல வந்து நம்மளுக்கு ஹரே கிருஷ்ணா தான் நம்மளுக்கு முக்கியமானதுன்னு மாதாஜி சொல்லிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. அது ஒண்ணுதான் நமக்கு சான்சஸ். ஸோ சாக்ரிஃபைஸும் பண்றது, யக்னங்களும் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ இந்த யக்னம் கலியுகத்திலேயே எதை வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யக்னமும் அந்த மோட் ஆஃப் குட்னஸ், பேஷன் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து குட்னஸ்ல 11th ஸ்லோகா டிரான்ஸ்லேஷன் படிச்சீங்களா? ஆமா மாதாஜி, படிச்சேன் மாதாஜி. சோ மோட் ஆஃப் குட்னஸ்ல பண்ணா என்ன ஆகுது? சாஸ்திரங்கள் சொல்றதை வச்சு பண்றாங்க. இத வந்து கடனே, அதாவது கடும். இப்ப வந்து நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா கோயில் போறோம். ஓகே, ஏன் கோயில் போறோம்? போய் சாமியை பார்க்க போவோம், போய் கும்பிட்டுட்டு வருவோம் மாதாஜி. எஸ், தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் ஆன்சர். சாமியை அந்த பார்க்க விக்கிரகத்தை போய் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்க வருவோம். ஏன் உங்க மகன் வீட்டுக்கு போறீங்க? மகன் வீட்டுக்கோ மகன் வீட்டுக்கோ எதுக்கு போறீங்க?
அவங்கள மீட் பண்ண போறோம் மாதாஜி. Excellent. correct. அதே மாதிரி கோயிலுக்கு வந்து கிருஷ்ணரை மீட் பண்ண போகணும். அதுதான் ரீசனா இருக்கணும். ஆனா ஓ. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சும்மா கோயிலுக்கு போயிட்டு எனக்கு என்ன லாபம், ஏதாவது லாபம் இருந்தா தானே. அப்ப வந்து நான் என் மகனை போய் பார்ப்பேன், அவன் எனக்கு பைசா கொடுத்தாதான் பார்ப்பேன், இல்லைன்னா வேஸ்ட் அப்படின்னு நீங்க சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்க. சோ அதனால வந்து கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மாஸ்க்குக்கோ வந்து நம்ம ஏதாவது வேணும்னு கேட்கறதுக்கு போகணும்ன்றது இல்ல. நம்ம ஆக்சுவலா சும்மா நம்ம ஒரு நம்ம டியூட்டி, இப்போ சொல்றாங்கல்ல, டியூட்டி ஆஸ் எ சிட்டிசன், டியூட்டி ஆஸ் அ மதர், டியூட்டி ஆஸ் அ ஃபாதர் மாதிரி டியூட்டி ஆஸ் அன் ஆத்மா நம்ம வந்து போகணும். நம்ம ஆத்மாவை வச்சுதான் ரிவர்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஆத்மா வந்து இந்த உடம்புல இருக்க உடம்ப பாத்துக்கணும். ஆனா அந்த உடம்பு இருக்கிறதுக்கு ரீசனே ஆத்மா தான், ரைட்? அப்ப அந்த ஆத்மாக்கு ரிலேட்டிவா இருக்கிற அந்த கிருஷ்ணரை போய் பார்க்கணும் இல்லையா? எஸ்ஸா இல்லையா? இருக்கு மாதாஜி. உடம்புக்கு சம்பந்தமான உங்க மகளை போய் பாக்குறீங்க, ஆத்மாக்கு சம்பந்தமான அந்த கிருஷ்ணரை, ஆத்மானாலதான் இந்த உடம்பு இருக்குன்னா அப்ப அந்த ஆத்மாக்கு சம்பந்தமான ஒருத்தரையும் நம்ம கொடுக்கணும், ரைட்? ஆனா நம்ம வந்து ஃப்ரீ வில் என்ற இதுல நம்ம கொடுக்கறது இல்ல. இப்போ வந்து நம்ம டியூட்டி என்ன, நம்ம சாஸ்திரங்கள் சொல்றத பண்ணணும், கிருஷ்ணரை ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனா எந்த அவார்டோ ரிவார்டோ எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதனாலதான் ஒரு பியூர் டிவோட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாலோக்கிய சாமிப்ய சாஸ்தி சாரூப்ய ஏகத்வம் அபியுதா தியாமானானா கிருண்ணந்தி வினாமத் சேவானாம் ஜனாஹ. 4+1 merge ஆகுது. இதெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு என்ன வேணும்னா, எனக்கு வினா உனக்கு சேவை இல்லைன்னா, இப்ப நீங்க சொல்லுங்க மாதாஜி நான் சும்மா போய் கோயில் போயிட்டு வரலாமா? போயிட்டு வரலாம். ஆனா சேவை என்றதா ஷோஸ் லவ். நான் வந்து லவ் பண்றேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னா, உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, சின்ன குழந்தைய கையில வச்சுப்பீங்க, உங்களுக்கு 2 மாசம் குழந்தை எல்லாருக்கும் வந்திருக்கு, ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ 24/7 சொன்னா கம்முன்னு இருக்கும் குழந்தை. ஆனா குழந்தை பசிக்கும், அது அழும். ஐ லவ் யூ சொல்றதால அந்த குழந்தை நிறுத்த போகுதா பசி? இல்ல அழுக நிறுத்துமா? என்ன மாதாஜி? தேவையானதை செய்யணும் மாதாஜி. ஆமா, பிராக்டிகலா நெசசரியா செய்யணும் மாதாஜி. பால் கொடுத்தாதானே அது சந்தோஷமா இருக்கும். எக்ஸலண்ட். பால் கொடுக்க வேண்டியது அதுக்கு சந்தோஷம் உண்டு இல்ல, அது பசி போக்குவாங்கல்ல மாதாஜி. சோ அதனால தாய் வந்து டைமிங் பார்த்து கொடுத்துருவாங்க, நேரத்துக்கு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி யோசனை தாய்க்கு மட்டும். குழந்தைக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு 3 நேரம் ஆச்சு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி. சோ அதனால ஒருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. பிரபு சொன்ன மாதிரி தாய்க்கு பால் ஊட்டி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? அது ஊட்டிதான் வளர்க்கணும். அதே மாதிரி தந்தை வந்து ஒரு குழந்தையோட எஜுகேஷன், அதோட வெல்ஃபேர், அதோட செக்யூரிட்டி தந்தை. அதனாலதான் அம்மா வந்து சாப்பாடு வயிறு, அப்பா வந்து மனசுனா தைரியம், அதெல்லாம் கொடுக்கறது தந்தையாலதான் முடியும் அப்படின்னு. அதனால இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடமை உள்ள எண்ணத்தில், பிரேமை உள்ளத்துல பண்ணக்கூடாதானே, பண்ணா சந்தோஷம், அது இல்லைன்னா அட்லீஸ்ட் கடமை. அதனாலதான் நம்ம வைத்தியனா என்ன, வித்திப்படி ரூல்ஸ் படி ஃபாலோ பண்றதுதான் சாதனா பக்தி. அதனால வந்து மேட்டர் ஆஃப் டியூட்டின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம என்னோட ஷாப்பிங் லிஸ்ட் எடுத்துன்னு போய் காட்டாம, ஜென்ரலா எனக்கு ஏதாவது பௌதிக ஆசை வேணும் இல்லாம, ஜஸ்ட் உன்னை பார்க்க வரேன் அப்படின்றது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போறச்சு ஜென்ரலா எங்க அம்மா திடீர்னு சொல்லுவாங்க, சேஞ்ச் இருக்கா, ஐயோ ஏன் இப்படி வர, ஏதாவது எடுத்துட்டு வரணும் அப்படின்வாங்க. கடைசியில பார்த்தா தட்ஸ் மோட் ஆஃப் குட்னஸ். ஏன்னா ஆஸ் அ மேட்டர் ஆஃப் டியூட்டி யூ ஹேவ் டு டேக் சம்திங். ஃபிளவராவது எடுத்துக்கலாம், எடிபிள்ஸாவது எடுத்துக்கலாம், ஆனா எல்லாருமே அப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கான்செப்ட் நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ நான் வந்து இட்ஸ் ஜஸ்ட் அ ரிக்வெஸ்ட், எல்லாருமே நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறோம் இல்லையா? ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கலாம் நம்ம. லைக் இப்போ இது வரைக்கும் நான் இது பண்ணல, ஐ வில் டூ திஸ் அப்படின்னு. இப்போ என்னோட ரெசல்யூஷன் ஐ எம் திங்கிங் ஆஃப் திஸ். எவ்வளோ சக்சீட் பண்ணுவேன், எத்தனை கோயில விடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் ஐ திங்க் அனுசூயா மாதாஜி வீட்டுக்கு போறச்சு அவங்க கியூட்டா சின்ன பாக்கெட்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் பேக் பண்ணி வச்சிருந்தாங்க, ரைட்? அது வந்து அவங்க எடுத்துன்னு போயிட்டு எனக்கு கொடுத்துட்டு, நீ கோயில் போறச்சு இதை கொடுத்துட்டு, அவங்க வந்து நெய்வேத்தியம் மாதிரி பிரசாதம் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம எந்த டைம்ல போனாலும் தே டூ தட், ரைட்? நம்ம கொடுக்குறாங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் கிருஷ்ணர் கொடுத்த சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். இது ஒரு நைஸ் கான்செப்ட், ரைட்? அடுத்தது வந்து யூஸ்வலா நான் பண்றது, இது வந்து நான் புதுசா இது வரைக்கும் பண்ணது இல்லை, ரைட்? இது பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட ரெசல்யூஷன். யூஸ்வலா நான் பண்றது வந்து நம்ம forget the donation part. பிசிக்கலா கொடுக்கறது வந்து நெய் கொடுப்போம், தீபத்துக்கு பிரசாதத்துக்கு ஃபுட் கொடுப்போம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர்ஸ் எடுத்துட்டு போவோம். இதெல்லாம் நம்ம ரெகுலரா பண்றது. நம்ம ரெகுலரா பண்றதை விட்டு ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணலாமா என்னோட இதுல இது இருந்துச்சு. சோ ஐம் திங்கிங் ஐ வில் இன்கார்பரேட் திஸ். அது மாதிரி நீங்க எல்லாம் என்னோட ரிக்வெஸ்ட், ஏகாதசி அதுவும் ஏதாவது ஒன்று இது பண்ணியே ஆகணும்னு நான் சொல்லல. அதுக்கு நான் மாதாஜி நீங்க சொன்னீங்கன்றதால நான் இந்த ரெசல்யூஷன் எடுத்தேன். என் கையில இது இல்ல, அதனால நான் கோயிலுக்கே போல அப்படின்ற எண்ணம் இல்ல.
பெரும்பாலும் இந்த பிளான் போடுச்சு எப்பமாவது அட்லீஸ்ட் ஒன்ஸ் அ மந்த் நான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படி எடுத்தா கூட ஓகே. ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே ரெசல்யூஷன் இருந்துச்சு நிறைய தடவை சின்னப்போ நம்ம எடுத்திருப்போம், ஃபாலோ பண்ணிருக்க மாட்டோம், இல்ல எடுத்தே இருக்க மாட்டோம். என்ன மாதிரி அவங்க எடுக்கவே மாட்டோம். சிலர் வந்து எடுப்பாங்க ஆனா தேல் பிரேக் அப்படின்வாங்க. இந்த தடவை நம்ம எடுத்துட்டு அடுத்த வருஷம் இதே டைம் பகவத்கீதா நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், ஆனா பக்தி வைப்பை சொல்லிக் கொடுக்கறச்சு நீங்க எல்லாம் வந்துருவீங்களா? அப்போ நீங்க மாட்டீங்க. அப்போ இந்த கேள்வி எல்லாம் நான் கேட்பேன். சரிங்களா? சோ ஓகேயா இல்லையா? ஹரே Yes, கிருஷ்ணா. Mataji. ஹரி போல். 17.12. हरे कृष्ण माताजी। अभिसंदयातु फलं तम्बातम् अभिचैवयत् इज्जयदे परतिश्रेष्ठ तं यज्ञं वित्ति राजसम्। டிரான்ஸ்லேஷன். ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இது நீங்க சொல்ல போறீங்க. அதாவது தற்பெருமைக்கு எந்த யாகம் பண்ணுவாங்க? யார் பண்ணுவாங்க? ஏன் பண்ணுவாங்க? இப்போ எல்லாருமே வந்து இது பார்ப்போம், சொர்க்கத்துக்கு போகணும் நிறைய யக்னங்கள் எல்லாம் பண்றத பார்த்திருப்போம். எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா யாராவது வந்து நிறைய யக்னங்கள் ரொம்ப பயங்கர யக்னங்கள் எல்லாம் பண்ண சூப்பரா ஒரு கிங் பண்ணாரு. யாரு? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அது யாரு அந்த ராஜா? தக்ஷிணா மாதாஜி. இல்ல அவர்தான் தசரதரா மாதாஜி? தசரதெல்லாம் ஸ்பிரிச்சுவலி பண்ணாங்க. நான் சொல்றது ஸ்பிரிச்சுவலா இல்லாம வெறும் பயஸ், மெட்டீரியல் பயஸ். பயஸ்லயே 2 கேட்டகரி இருக்கு, மெட்டீரியல் பயஸ், ஸ்பிரிச்சுவல் பயஸ். எக்ஸாம்பிள், நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறோம் ஒருத்தருக்கு பசியில இருக்கிறவங்களுக்குன்னா அது பயஸ்ல வரும், பௌதிக பயஸ். அதுவே பிரசாதம் கொடுத்தானா ஸ்பிரிச்சுவல் பயஸ், ரைட்? இப்போ பௌதிக பயஸ்ல இருக்கிறது இட் வில் கம் அண்டர் கர்மா. மாதாஜி அம்பரீஷ மகாராஜாவா? அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் கிரெடிட், எல்லாமே அவர் பிரசாதம், அவர் தொடவே மாட்டாரு, ரைட்? பரத மகாராஜாவா? திரிசங்கு மாதாஜி. பரத மகாராஜாலும் வெரி ஸ்பிரிச்சுவல், அது உண்டிதான் பண்ணுவாரு. நெக்ஸ்ட் எஸ் பிரபு. திரிசங்கு மாதாஜி. அவர் யாரு பிரபு? எனக்கு தெரியாது. திரிசங்கு சொர்க்கத்துக்காக அந்த யஜ்ஞம் பண்ணார் இல்லையா? ஓ இருக்கலாம், எனக்கு அது தெரியாது. மேபி அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொருத்தர் உங்க எல்லாருக்கும் தெரியும், பல்லியா கன்வெர்ட் ஆயிடுவார் அவரு. கிங் நிர்கா. கிங் நிர்கா கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவர் வந்து பிளான் போடுவார். ஏகாதசி ஆனோடனே அவர் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஏகாதசி ஆனமும் பண்ற தானம் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல். அதனால அவர் பார்த்து பார்த்து பண்ணுவாரு. என்னன்னா சொர்க்கம் அந்த மாதிரி டார்கெட்ல நல்லதே. அவரோட கணக்கு வந்து இவ்ளோ சேர்ந்துச்சு. ஒரே ஒரு தப்பு பண்ணுவார் அவரு. அது என்ன அந்த தப்பு? அதுவும் இன்சிடென்ட்லி இல்ல ஆக்சிடென்ட்லி. என்னது அது? பிராமணருக்கு அந்த கொடுத்த பசுல வந்து ஒரு பசு திரும்பி வந்துரும் மாதாஜி அவரோடதுக்கு. சோ பேசிக்கலி பிராமணருக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் பிராமணா 1 கொடுத்த பசுல ஒண்ணு ரிட்டர்ன் ஆனவனே பிராமணா 2க்கு அந்த ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன் ஆன பசுவே கொடுத்துருவாரு. சோ 2 பிராமணர்களும் அவங்க வந்து சண்டை போடுவாங்க. அதுக்கு அவர் சொல்லுவாரு, ஐ வில் ரீப்ளேஸ் இட் வித் 1 lakh cows or 10 lakh cows. I don't remember the number. 1 lakh cows or 10 lakh cows. அந்த நம்பர் நான் கொடுக்குறேன் அப்படின்வாங்க. ஆனா நம்மளா தான் give it to me அப்படின்னு சொல்லி நான் சாக்ரிஃபைஸ் மாதிரி பண்ணிருப்பேன். ஆனா பிராமணர்களுக்கு ஒரு குவாலிட்டி சந்துஷ்டம் நம்ம பார்த்திருப்போம், ரைட்? அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன். அதனால அவங்க என்னோடது உண்டி போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்கியூ பண்ணி, அதனால அவர் பண்ண பாவத்தினால் 2 ஆப்ஷன் யமா கொடுக்குறாரு. அது என்ன 2 ஆப்ஷன் யமா கொடுக்குறாரு? பண்ண புண்ணியங்களும் இருக்கு. அதனால யமராஜ் 2 ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஆப்ஷன் ஏ அண்ட் ஆப்ஷன் பி. செய்த கர்மத்துக்காக பள்ளிய போவாருன்னு மட்டும் தெரியும் மாதாஜி. அவர் பள்ளிய போவார் கடைசியில. பள்ளிய போறாரு, ஓகே. பட் அதுக்கு முன்னாடி யமராம சொல்லுங்க ஜானகிராமன் பிரபு, என்ன ஆப்ஷன் கொடுக்குறாரு? அதான் அவருக்கு சொர்க்கத்துக்கு போகலாம். நல்லா நிறைய காரியங்கள் நல்லா செஞ்சிருக்காரு. ஒரே ஒரு தவறு செஞ்சதுனால நீங்க இந்த பலியா பிறக்க நிர்பந்தம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு நான் பலியா தான் பிறக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. அவர் 2 ஆப்ஷன் கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் உனக்கு நல்லது பண்ண கிரெடிட்டும் என்ஜாய் பண்ணலாம், இந்த மிஸ்டேக் பண்றதுக்கு பாவமும் அனுபவி. விச் ஒன் யூ வாண்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் ஃபர்ஸ்ட் பாவத்தை அனுபவிச்சுட்டேன், அதுக்கப்புறம் புண்ணியத்தை. அவர் பாவத்தை அனுபவிச்சதால அனுபவிப்பேன்னு சொன்ன உடனே அவர் பலியா போயிடுவார் நேரா. அந்த புண்ணியம் அவருக்கு என்னன்னா, அதுவும் அவர் அந்த பண்ண புண்ணியத்தில் ஒரே ஒரு புண்ணியம், ஒரு தானம் கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதனால அவர் என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணராயே வந்து அவரை கையில தூக்கி லிபரேட் பண்ணுவாரு. அதுதான் அவர் ஸ்பெஷல். சோ பேசிக்கலி சொர்க்கம் போறதுக்கோசரம் இல்ல நிறைய பௌதிக பெனிஃபிட்டுக்கோசரம் நிறைய பேர் பண்ணுவாங்க. பௌதிக பெனிஃபிட்டுக்கோசரம் பண்ற 1 or 2 எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
பௌதிக யாருக்காவது பெனிஃபிட் கொடுத்துட்டு யாருக்காவது கொடுத்துட்டு போட்டோ எடுக்கிறது, விளம்பரம் பண்றது எல்லாம் இருக்குது. இந்திரன் எல்லாம் பண்றது என்ன மாதாஜி? அது வந்து பிரபு சொல்றது வந்து ப்ரைடு. கரெக்ட். நெக்ஸ்ட் இந்திரன் எல்லாம் பண்றது அது மாதிரி தானே மாதாஜி? இந்திரன் வெரி நைஸ். இந்திரனுக்கு பண்றது ஓகே, வெரி நைஸ். அதான் இந்திரனுக்கு பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமனா கணேஷா கிட்ட பிசினஸ் பேசுவாங்க. நான் ஒரு தேங்காய் கட் பண்றேன் உனக்கு, ஆனா எனக்கு 50 ரூபாய் தேங்காய் நான் உனக்கு வெட்டுறேன், கொடுக்குறேன், உடைக்கிறேன், அண்ட் யூ வில் கிவ் மீ பேக் 5 lakh ரூபி ப்ரொமோஷன், இல்ல நான் வீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டிரான்சாக்சன் பாத்திருக்கீங்களா? ஆமா மாதாஜி, நேர்த்திக்கடன் போட்டுக்கிடுவோம் மாதாஜி. முடியற எனக்கு இந்த காரியம் நடந்தா. எக்ஸாக்ட்லி. சோ பௌதிகத்துக்கு பிரபு சொன்ன மாதிரி தன்னோட தற்பெருமைக்கோசரம் சிலர் பண்ணுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா லட்சுமி பூஜை பண்ணுவாங்க. லட்சுமி பூஜை வந்து பூஜைக்கு பண்ணா தப்பு இல்ல, ஆனா கிரேட்னஸ். சேம் வித் கணபதி பூஜை கூட என்னன்னா, அந்த கணபதியை விட என் கணபதி பெருசா இருக்கணும். இந்த காம்படிட்டிவ் ஸ்பிரிட்ல பண்றது வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் மோட் ஆஃப் பேஷன். சொர்க்கத்துக்கு போறதுக்கோ எனக்கு ஏதோ வேணுமோ, பிரபு சொன்ன மாதிரி டம்பத்துக்கோ ப்ரைட், ரைட், அதுக்கோசரம் பண்றது எல்லாமே வந்து தப்பான கணக்கில் வரும் அப்படின்றத பாக்குறோம். 11, 12, 13 இப்ப வந்து நம்ம குட்னஸ் பார்த்தோம், பேஷன் பார்த்தோம். இப்போ தமஸ் குணத்தில் என்ன பண்றாங்க அப்படின்றது 13 ஸ்லோகா படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரும் படிக்கிறதா இருந்தா படிங்க மாதாஜி. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்கு. நம்ம நாளைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுவோம் ஏகாதசி. எதுக்குன்னா ஃபாஸ்டிங் நாளைக்கு இருக்கும். இன்னைக்கு சொர்க்க வாசல் போறவங்க தாராளமா போலாம். சொர்க்கம்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பரமபதம்ன்றதா தமிழியன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. வைகுண்டம்ன்றதா தெலுங்கு அண்ட் சான்ஸ்கிரிட் நார்த் இந்தியால யூஸ் பண்ணுவாங்க. சொர்க்கம்னு மீன் பண்றது பரமபதத்தை தான். இங்க இருக்கிற பௌதிக சொர்க்கத்தை இல்லை, ரைட். அதனாலதான் பரமபத வாசல் தான் எழுதிருப்பாங்க தமிழ்ல இருக்கிறவங்க எல்லாம். அவங்க இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால we should remember that one. செகண்ட் வந்து நம்ம வைஷ்ணவா கேரக்டர் படி பார்த்தோம்னா, எப்போ பிரம்ம முகூர்த்தா வருதோ அப்பதான் ஃபாலோ பண்ணுவோம். நம்ம பிரம்ம முகூர்த்தா நாளைக்கு காலையில வரும். அதனால நாளைக்கு தான் we will follow ஏகாதசி. ஃபாஸ்டிங் நாளைக்கு இருக்கும். சோ நாளைக்கு மார்னிங் வந்து ஃபாஸ்டிங், நாளானிக்குதான் பாராயணம், லைக் ஃபர்ஸ்ட் தான் பிரேக்கிங் ஆஃப் ஃபாஸ்ட் பண்ணுவோம். பகவத்கீதா இங்கிலீஷ்ல ஒன்னும் ஜபமாலாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாதாஜி. ஹரிபோல், வெரி நைஸ். உங்ககிட்ட கேட்டேன் மாதாஜிட்ட. நம்ம அவங்க சொன்னாங்க நீங்க ஸ்ரீல பிரபுபாதாவோட டிவோட்டியான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். பிரசாதம் கொடுத்தாங்க கோயில்ல. அப்ப அவங்க கிட்ட கேட்டேன், நான் சாப்பிடலாம ரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நீங்க பிரபுபாதா இதை ஃபாலோ பண்ண, நம்மளோடது நாளைக்கு தான். ஸோ இன்னைக்கு நீங்க இன்னைக்கு ஃபாஸ்டிங்னா சாப்பிடாதீங்க, நாளை நம்ம இதை ஃபாலோ பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அது போட்டோ இது புக்கு வாங்கும்போது பிரபுஜி எல்லாருமா போட்டோ எடுத்தாங்க. வெரி நைஸ், வெரி நைஸ் மாதாஜி. ஹரி போல், சூப்பர். இந்த மந்த் ஸ்பெசிபிக்கலி சாஸ்திர தியானம் பண்ணாலும் அது அவங்களுக்கு கொடுக்கணுமா மாதாஜி? அதனால நான் கேட்டேன், நம்ம இதுல இப்படி எடுக்க மாட்டேன். இல்ல நாங்க வந்து இந்த மாதிரி இவங்க வாங்கியிருக்காங்கன்னு எங்களுக்கு ஒரு இது பண்ணணும், அதனால உங்களை போட்டோ எடுக்கிறோம்னு சொன்னாங்க. அதர்வைஸ் அவங்க எடுக்க மாட்டாங்க. சாஸ்திர தியானம் பண்றதுக்கு இப்போ எடுத்தீங்கன்னா, சாஸ்திர தியானம் இந்த மந்த் பண்ணா ரொம்ப ரொம்ப புண்ணியம் வரும், ரைட். நம்ம வந்து பகவத்கீதா தியானம் ஸ்பெஷலி ஏன்னா இது கீதா ஜெயந்தி மந்த். நினைச்சு பாருங்க, வைகுண்ட ஏகாதசி இந்த மந்த்ல 3 ஏகாதசி வருது. சாஸ்திரதான், கீதா ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி வெரி ஸ்பெஷல், ரைட். சொர்க்கவாசல் என்டர் பண்ணா நேரா அங்க இருக்கிற வைகுண்ட பரமபதமா என்டர் பண்ணலான்றதும் ஐதீகம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. 3வது நம்மளும் அதை ஃபாலோ பண்றோம். 3வது பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற தியானம், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யக்னமா பத்தி. கரெக்ட் டைமிங் பாருங்க, இன்னைக்கு பார்த்து யக்னங்கள். திஸ் பர்டிகுலர் யக்னம் பகவத்கீதா எல்லாம் கொடுக்கறது எந்த யக்னம், எந்த மோட்ல வருது? தத்துவ குணம், சத்வம் அப்கோர்ஸ் சத்வம்லயும் சொல்லலாம், பட் மோர் ஃப்ரம் சுத்த சத்வ குணத்தில் வரும். ஏன்னா எல்லாமே டிரான்சென்டல். சோ இது பயஸ். நான் சொன்னேன், நிர்கா வந்து அந்த ஒரே ஒரு தெய்வீக கோயில் கட்டுற சாக்ரிஃபைஸ் பண்ணதால நேரா அங்க போயிட்டார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பாக்கணும். ஓகே, இப்ப படிக்கலாமா? 17.13. ஹரே கிருஷ்ணன். விதி ஈனம் அனுஷ்டானம் மந்திரம் ஈனம் அதர்ஷனம் சரத்தா விரஹீதம் யஜ்ஞம் தாமசம் பரிஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திர உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சிணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்தாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன அப்படின்றத சொல்றாங்க. இப்ப என்னன்னா, ஏதாவது வந்து சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்ணாம, ரைட், பிரசாதம் கொடுக்காம, நிறைய பேர் சொல்லுவாங்க, கூப்பிடுவாங்க. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா,
முன்னெல்லாம் அம்மா கூட நாங்க சின்ன குழந்தையா இருக்கச்சே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. நானும் எங்க அண்ணாவும் 3 வருஷம் டிஃபரன்ஸ் ஆனா ஒரே நாள் டேட். அப்ப வந்து தனியா வீட்டுலதான் கேக் பண்ணுவாங்க. வீட்டுலதான் நைட் எல்லாம் உட்காந்து முன்ன மாதிரி எல்லாம் கூட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இல்ல, பீட்டர் எல்லாம் இல்ல, கையில தான் அடிக்கணும். ஓகே, இதெல்லாம் பண்ணி ஒரு சைட்ல பண்ணி ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் கூட வீட்டுலதான் பண்ணுவாங்க. ஒரு பழைய காலத்து ஒரு ரவுண்ட், அது இன்னும் கூட அந்த டேஸ்ட் வராது. உப்பும் ஐஸ் கியூபும் போட்டு ரொட்டேட் பண்ணுவாங்க. நாங்க ஒரு 2 நிமிஷம் ரொட்டேட் பண்ணா கசின்ஸ் எல்லாம் வந்து நிறைய நேரம் ரொட்டேட் பண்ணி நாங்களே சாப்பிடுவோம், அது வேற. சோ அந்த மாதிரி எல்லாம் வீட்டுல பண்ணி அத்தனை பேரை கூப்பிடுவாங்க ஒரு பர்த்டேக்கு. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா ஆல் ஆஃப் யூ வெல்கம் சொல்லிட்டு ஹைட்டி. இப்போ நெக்ஸ்ட் வந்து சென்ட் ஒன்லி சில்ட்ரன். ஏற்கனவே பசங்க குட்டி செவராங்க, இதுவும் சூப்பர்விஷன் இல்லாம. நான் தப்புன்னு சொல்ல, பட் கரெக்டான ப்ராசஸா இல்ல, ரைட்? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரசாதம் இல்லாத ஒரு யக்னமும் வேதிக் ஹைம்ஸ்னா அந்த சாண்டிங்கே இல்லாதமும் ப்ரீஸ்டுக்கு பே பண்ணாமலோ இல்ல ப்ரீஸ்டே இல்லாம பண்றதெல்லாம் தாமசிக் குணம் அப்படின்னு. இப்ப நிறைய பாத்தீங்கன்னா கெட் டுகெதர் செலிப்ரேஷன், வி ஆர் செலிப்ரேட்டிங். முன்னெல்லாம் வந்து சஷ்டியத்து பூஜை எது பண்ணாலும் பூஜாரி கூப்பிட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ நான் ரீசெண்டா பார்த்தேன், ரைட், யாரோ ஒரு ரிலேட்டிவ் இல்ல ஃப்ரெண்ட், அவங்க வி ஆர் செலிப்ரேட்டிங், வி ஆர் த்ரோயிங் அ பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ். அதுவும் என்னன்னா ஏதோ ஒரு ஹோட்டல்ல, அதுவும் பாருங்க, பண்ண வேண்டியது நல்ல விஷயம். அது கோயில்ல பண்ணலனாலும் பரவாயில்ல, வீட்டுல பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டும் இல்லாம ஒரு ஹோட்டல்ல கொடுக்கறது ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்ல, ஹைட்டின்றது. அந்த ஹைட்டிலையும் நான்வெஜ். அப்போ எவ்வளவு காம்ப்ளிகேஷன் எல்லாம் சேர்த்து வருது. இதுக்குதான் சாஸ்திரங்கள் படிக்கணும். வெளியில இருந்து பார்த்தா வா எவ்வளவு செலிப்ரேட் பண்ணாங்க எப்படின்னு. ஆனா இதுவே ஒரு டிவோட்டி பார்த்தேன், அதே செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க பர்த்டே அவங்க ஒருத்தங்க வந்து அவங்க வந்து எவ்வளவு பியூட்டிஃபுல்லா பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுல அதுவும் ஒரு தாமோதர் மந்த்ல தாமோதர் ஆர்த்தியோட லிங்க் பண்ணி அவங்க எல்லாரும் வீட்டுல சமைச்சு அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்க சமைக்கல, அவங்க குக் வச்சுதான் சமைச்சாங்க. பட் எல்லாமே எவ்வளவு நல்லா பண்ணாங்க அப்படின்றத பாக்கலாம். அதான் சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்ணி பண்றவங்க அதே ஆக்ஷனை எப்படி பண்றாங்க, சாஸ்திரங்கள் மீறவங்க எப்படி பண்றாங்கன்றதுக்கு தான் நம்ம வந்து சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா ஐ ஒன்ட் நோ, நான் இது பண்ணாலும் கரெக்ட் நான் நினைப்பேன், ரைட்? இப்ப நான் காஸ்ட்லியா பார்ட்டி த்ரோ பண்ணா யூ வில் டெல் இட் இஸ் கிரேட், பட் அது கரெக்டா இல்லையான்றது எனக்கு கூட தெரியாது. அதனாலதான் நான் சாஸ்திரங்களை வச்சு பண்ணணும் அப்படின்றத பண்றாங்க. இப்போ சாக்ரிஃபைஸ், அதாவது தியானங்கள் வந்து கான்ட்ரரி டு ஸ்கிரிப்சர்ஸ், அதாவது இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடாது. எந்த ஃபுட்டும் வந்து சேரிட்டி, அதாவது எந்த ஃபுட்டுமே கொடுக்காம, மந்திரங்கள் சொல்லாம, ப்ரீஸ்டே இல்லாமலோ இல்ல ப்ரீஸ்டுக்கு பே பண்ணாமலோ பண்ணா வெரி வெரி. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, ஒரு ப்ரீஸ்ட கூப்பிட்டா அவங்க வந்து அங்கதான் பேரம் பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா? அவ இவ்வளவு கேட்கிறாருப்பா, என்ன பண்றாரு, ஒரு 2 மணி நேரம் பண்ணிட்டு போறதுக்கு 5000 ரூபாவா, என்ன பண்ணாரு, ஒண்ணுமே பண்ண. அது நம்மளால பண்ண முடியாது இல்ல, உங்களால பண்ண முடியாது, என்னால பண்ண முடியாது இல்ல. வேதங்கள் கிடைச்ச நீங்க சொல்லலாம், அவர் வந்து வைஷ்ணவா கூட இன்னும் ஆகல, பிராமணா டசன்ட் மேட்டர், தீராவா கூட இருக்கட்டும், பட் வி நீட் இம், ரைட்? அங்க பேரம் பேசுறது இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இட்ஸ் நாட் வெரி ரைட் அப்ரோச், ரைட்? அதனால வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமசிக்க குணம். நம்பிக்கை இல்லாததால அவங்க என்னன்னா ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் கோசம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த கெட் டுகெதர், அதாவது கணபதி கெட் டுகெதர் கூட இருக்கும், காளி கெட் டுகெதர். ஆனா நம்ம என்ஜாய் பண்றதுக்கு கணபதி பேரை சொல்லி ஒரே கான்சர்ட் பார்ட்டி இப்படி பண்றவங்களும் இருக்காங்க, ரைட்? அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெக்ரியேஷன் கோசம் ஸ்கிரிப்சர்ஸ் யூஸ் பண்றாங்க, பேசிக்லி கைண்ட் ஆஃப் ஃபேக், ரைட்? இதெல்லாம் வந்து தப்பாகும். மந்திரங்கள் வந்து தெரியாம பிச் பண்ண. இப்ப பல்தேவ் வித்யாபூஷன் என்ன சொல்லியிருக்காரு பிரபுபாத்னா, அவர் சொல்றாரு மந்திரங்கள் வந்து அந்த சிலபல்ஸும் பிச்சும் இல்லைன்னா கூட அது கரெக்டா இருக்காதுன்னு. ஆனா நம்ம சாஸ்திரங்கள் பொறுக்கும் நம்ம சொல்ற பாகவதம் அதை பத்தி சொல்ல, பட் ஜென்ரலா சொல்றேன் அது இல்லாம. அதனால அவங்க நீட் தட். ராமானுஜர் என்ன சொல்லியிருக்காரு, ப்ராப்பர் பிராமணர் அன்றது வந்து பிராமணிக்கல் குவாலிட்டி. இப்ப வந்து பிராமணா கிரேட்டானா பிராமணா கிரேட்டா தான் இருக்கணும். இங்கெல்லாம் நான் சொல்றேன், இப்ப பிரபு பியூட்டிஃபுல்லா சொன்னார், ஜானகிராமன் பிரபு. அம்மானா பால், அம்மா பெருசா சொல்றீங்க பிரபு, பக்கத்து வீட்டு அம்மா பாலே கொடுக்க மாட்டாங்க, வேலைக்காரங்க தான் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க அம்மா இல்ல, கரெக்டா ஒத்துக்கிறீங்களா? அம்மான்ற கடமையே பண்ணல. அதை வச்சுட்டு அவங்கள ஒரு ஸ்டாண்டர்டா நம்ம எடுத்தோம்னா நம்ம முட்டாள். அதே மாதிரி ஒரு பிராமணர் இந்த மாதிரி அடிக்கடி சொல்லுவான், என் ஃப்ரெண்டு ஒரு பிராமணர், அவன் வந்து பூணூல எடுத்து அந்த கோட் ஸ்டாண்ட்ல போட்டுட்டு அவன் சிக்கனை தான் சாப்பிடுவான். அப்ப அவன் பிராமணர் இல்ல. நீங்க ஒத்துக்கிறீங்களா நான் சொல்றேன்? சரி, ஒரு பிராமணர்னா இப்படி இருக்கணும், அதை ஃபாலோ பண்ணனா he is not a brahmana, he is called a பிராமண பந்து, பிராமணரோட ரிலேட்டிவ் அப்படின்னு. ஏன் ரிலேட்டிவ் என்னன்னா he does not belong to the category. மாம்சம் அண்ணா என்ன அர்த்தம்? மாம்சம் அண்ணா என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் உன்னை கொண்டு சாப்பிட்டால் நான் அடுத்த ஜென்மத்துல
உனக்கு நான் வந்து உணவாவேன் அப்படின்னு சொல்லிட்டே சாப்பிடுறது. அதான் மாதாஜி. எக்ஸலண்ட். மாம்சம் மாம்சம் மானாலே நான் உனக்கு உணவாவேன்ன்றதுதான் மாம்சம். அது தெரியாமலே மாம்சம் மாம்சம் அப்படின்வாங்க. ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பிரசாதம் கொடுக்காம இப்போ வந்து நிறைய பேர் ஆடு வெட்டுறது காடு வெட்டுறது இதெல்லாம் வந்து பண்றது இஸ் நாட் தேர் இன் தி சாஸ்திரம். அப்ப நீங்க சொல்லுங்க மாதாஜி, சத்தியயுகத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணாங்களே. எங்க அம்மா சொன்னாங்க கூட என்னன்னா ராமர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கூட பாத்தீங்கன்னா அஸ்வமேத யக்னா அப்படின்னு பண்றாங்க. ஆனா ஏன் பண்ணாங்கன்னா அப்ப வந்து கண்ணெதிரில பாப்பாங்க. இது வந்து சொல்றது ஒண்டி இல்ல, கண்ணெதிரிலேயே அந்த யக்னம் பண்றதால அந்த பர்டிகுலர் உயிர் போயிட்டு மனித உயிர் வர்றதையும் அவங்க பார்த்திருக்காங்க. நேரா அந்த உயிர் வந்து இன்னொரு வயதான ஹார்ஸா இருந்தா புது ஹார்ஸோ கவோ வர்றதையும் பார்த்திருக்காங்க. சோ இது வந்து கண்ணெதிரில பாக்குறது எதனால முடிஞ்சிச்சுன்னா பிராமணர்கள் பியூர், தேவர்கள் நார்கர் எல்லாம் வந்து பேசுவாங்க. அந்த லெவலுக்கு தேவர்களும் பார்த்த லெவலுக்கு அவங்களுக்கு பியூரிட்டி இருந்துச்சு, நம்மளுக்கு இல்ல. அதனால நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம அதை பண்ணவும் கூடாது. அதனால ஃபெய்த் நம்ம வந்து தேவர்கள் வந்து எதுக்கோசம் கும்பிடுறாங்க, நம்ம ஏதாவது பைசா பண்ணணும்ன்றதால இக்னோர் பண்ணி ஸ்கிரிப்சர்ஸ் ரிலீஜன் தப்பு அதர்மங்கள் செய்யறதெல்லாம் தப்பான கணக்கில் வரும். அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து ஆஸ்டாரிட்டி பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசினால நான் இன்னைக்கு செஷன் க்ளோஸ் பண்ணிடுறேன் சீக்கிரம், ஏன்னா நீங்க பிஸியா இருப்பீங்க. கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. சோ நான் இன்னைக்கு அதனால நான் குயிக்கா செஷன் எடுத்தேன். நெக்ஸ்ட் செஷன்ல இதுவும் ஆஸ்டாரிட்டின்றது வந்து ஆஸ்டாரிட்டி ஆஃப் ஸ்பீச் அது இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஓம் தத் சத்ன்றத பத்தி பாக்குறோம். அதை வந்து நம்ம பாக்குறோம். இப்போ வந்து இதோட நான் செஷன் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பத்தருபேஸ்ட கிருபா சிந்துபியை வச்ச பத்திதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபாத் ஜெய், நாமாச்சாரி ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். கோயில் போகாதவங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு டெஃபினட்டா ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சோ நான் இதோட என்னோட செஷனை நான் முடிச்சுக்கிறேன். ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. நைட்டு முடிச்சுட்டு இருக்கணுமா மாதாஜி? நம்ம இதுல வந்து ரொம்ப நைட் முழிச்சிட்டு இருக்கிறது இல்ல பிரபு. பட் நிறைய வந்து பாத்தீங்கன்னா we do austerities. அதாவது நிறைய சாண்டிங், நிறைய ஸ்பிரிச்சுவல் ஹியரிங் ஸ்ரவணம் கேளுங்க. இப்ப நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால இன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணலாமா அப்படின்னா நினைச்சேன். எதுக்கு வைகுண்ட ஏகாதசி போஸ்ட்போன் பண்ணுவோம், சரி நம்ம கிளாஸ் எடுக்கலாம் நீங்களும் வரலான்றதால தான் 3 to 4 ஃபர்ஸ்ட் 4 to 5 அப்புறமா அம்மா சொன்னாங்க சரி 5 நாங்க காலையில போயிட்டு வந்தோம். பட் நிறைய பேர் சாயங்காலம் போவாங்கன்றதால பிரபு கிட்ட 3 to 4 அப்படின்னு எடுத்தேன். ஹரே கிருஷ்ணா. சாரி லாஸ்ட் மூமெண்ட் இருக்கு. இதோட நான் முடிச்சுக்கிறேன், எண்ட் பண்றேன். ஏதாவது மாதாஜி சந்தேகம்? நான் ஒண்ணு சொல்லிக்கட்டுமா மாதாஜி? யாரும் நாளைக்கு ஜாயின் பண்றதா நம்ம இஸ்கான் மேங்களூர் பிளிஸ்ஃபுல் ஸ்லோகா கிளாஸ்ல 11 o'clock நம்மளோட இம்பார்ட்டன்ட் 180 ஸ்லோகாஸ் படிக்கிறோம் பிரபு மாதாஜி. 11 o'clock யாரும் அப்படி ஜாயின் பண்ண விருப்பப்பட்டாங்கன்னா அந்த லிங்க்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஆல்ரெடி நம்ம இதுல இருக்குது, நம்மளோட பிளிஸ்ஃபுல்லோட லிங்க் நம்பர் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சாப்பிடுறதுன்னு சொல்லலையே, எது சாப்பிடணும்? இன்னைக்கு ரெகுலரா சாப்பிடலாம் பிரபு. நம்ம ஃபாஸ்டிங் நாளைக்கு வந்து ஓகே வெரி நைஸ். நாளைக்கு வந்து 5 டைப்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங் இருக்கு. நிர்ஜல் அப்படின்னா நிர்ஜல்னா தண்ணி சாப்பிட மாட்டேன் எல்லாம் சாப்பிடுவேன்றது இல்ல, தண்ணி கூட சாப்பிட மாட்டேன் எதுவுமே சாப்பிடாம இருக்கிற ஒரு செட் ஆஃப் ஃபாஸ்டிங் ஒருத்தர் பண்ணுவாங்க. அது முடியலன்னா தண்ணி ஒட்டி சாப்பிட்டுட்டு வெறும் ஜலம் சாப்பிடுற ஃபாஸ்டிங். மூணாவது ஒன்லி லிக்விட்ஸ், அதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஆர் ஃப்ரூட்ஸ், பால் எல்லாம் வரும் அதுல. இல்லைன்னா வெறும் ஃப்ரூட்ஸ் ஒன்லி சாப்பிட்டுட்டு இருக்கிற இன்னொரு ஃபாஸ்டிங். இல்லைன்னா 5th ஃபாஸ்டிங் என்னன்னா எனக்கு சாபுதானா அப்புறம் வந்து சாம ரைஸ். சாபுதானான்றது ஜவ்வரிசி. ஸோ பேசிக்கலி ரைஸ், வீட், இது ரெண்டும் தானியங்கள், பல்சஸ், அரிசி வகைகள் சேர்க்காம வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிடுறது 4வது. 5வது வரை. ஸோ இதுல எந்த வெரைட்டி உங்களுக்கு சூட் ஆகுதோ பண்ணலாம். நாளைக்கு ஒரு நாள் உண்டி நிறைய பேர் வந்து ஒரு வேளை சாப்பிடுவேன் ஆனா எல்லாம் சாப்பிடுவேன்னுவாங்க. நம்ம பரம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 வேளை கூட சாப்பிடலாம். ஆனா இந்த தானியங்கள் இதெல்லாம் வந்து சேர்க்க மாட்டோம். வேர்க்கெல்லாம் சாப்பிடலாம், வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம், ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். நம்ம வந்து ஜவ்வரிசியில பண்ண உப்புமா இல்ல ஜவ்வரிசியில சில தயிர் சாதம் அதெல்லாம் சாப்பிடலாம். சாம சாப்பிடலாம். இந்த மாதிரி விஷயம் நட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. நல்ல டாபிக் எடுத்தார். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் லைவ் ஸ்டாப் பண்ணலாமா? அவுல் சாப்பிடலாமா? அவுல் அவுல் சாப்பிடக்கூடாது. அவுல் இஸ் ரைஸ். நோ. மாதாஜி ஆயில் எத்த ஆயில் யூஸ் பண்ணலாம் மாதாஜி? எனி ஆயில்.
மாதாஜி மஸ்டர்ட் யூஸ் பண்ணக்கூடாது, தில்லு யூஸ் மஸ்டர்ட் ஆயில் பண்ணக்கூடாது. யூசுவலாவே யூஸ் பண்ண மாட்டோம். மஸ்டர்ட்ன்றது கடுகு இல்லையா? ஆமா மஸ்டர்ட் மாதாஜி. மஸ்டர்ட் வந்து அப்புறம் we don't eat நல்லெண்ணெய் எல்லாம் mustard யூஸ் ஏகாதசி. பண்ணக்கூடாது நான் ஒரு இதுல படிச்சேன் மாதாஜி. மஸ்டர்டே சாப்பிட மாட்டோம்ல மாதாஜி? இல்ல நம்ம கடுகு தாளிக்கும் போது கடுகு போட்டு தானே தாளிப்போம் மாதாஜி, அதுக்கு சொன்னேன். மஸ்டர்ட் யூஸ் பண்ண மாட்டோம், நிறைய யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு தான் நான் வந்து ரெஸ்ட்ரிக்டடா சரி, இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்ன்றதை விட என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ஓகே ஆமா கரெக்ட், அப்படிதான் சொல்லணும் மாதாஜி. தாளிக்கிறதுக்கு நெகட்டிவ் சொல்லணும், பாசிட்டிவ் எது செய்யணும்னு தான் சொல்லணும் மாதாஜி. கரெக்ட். மாதாஜி ஜீரகம் போட்டு தாளிக்கலாம் இல்லைங்க மாதாஜி? ஜீரகம் போடலாம் நீங்க. சோ கோரியண்டர் தனியா இலை யூஸ் பண்ணலாம். சோ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. சில்லிஸ் யூஸ் பண்ணலாம், ஜிஞ்சர் யூஸ் பண்ணலாம், ரைட்? சோ பால், Thank you, தயிர், மாதாஜி. பன்னீர் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த கிரவுண்ட்ல இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸ், அதாவது கேரட், சக்கரவள்ளி கிழங்கு, எல்லாமே use நிலக்கடலை எல்லாமே சாப்பிடலாம். பீட்ரூட், காளான் வந்து சாப்பிடக்கூடாது மாதாஜி. முள்ளங்கி காளான் எப்பவுமே சாப்பிட காளான் மாட்டோம். எப்பவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதுல எப்பயுமே சாப்பிடக்கூடாது. கரெக்ட். காளான் எப்பவுமே சாப்பிட மாட்டோம். சோ அதனால ஆனியன் கார்லிக் காளான் நான் ஏன் சொல்லலைன்னா நம்ம எப்பவுமே சாப்பிட மாட்டோம், அதனால நான் ஸ்பெசிபிக்கா சொல்லல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? காஃபி டீ எப்பவுமே சாப்பிடக்கூடாது, ஸ்பெசிபிக்கா ஏகாதசி அப்போ யாருமே சாப்பிடக்கூடாது. வேற என்ன சொல்றது? அதான் என்ன சாப்பிடணும்னு நான் சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ணா. அது போதும் மாதாஜி, சாப்பிட சொல்லிட்டீங்கல்ல, சரி, சாப்பிட அப்புறம் பத்தி நம்ம யோசிக்கணும். சரி, சிக்கன் மட்டன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அதுவும் சொல்லிடுறேன். அப்புறம் சொல்லலையே மாதாஜி முட்டை சாப்பிடலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரோ ஒருத்தங்க என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, மாதாஜி இப்ப வந்து முட்டை ஃபேக் வருது, அது நான்வெஜ் இல்ல, அத வந்து கவர்மெண்ட் பேன் பண்றாங்க, அது சாப்பிடலாமான்னு. கவர்மெண்டே பேன் பண்ணுதானா அதுல என்ன கெமிக்கல் இருக்கும், அதையே சாப்பிடணும் நம்ம. சோ ஐம் ஜஸ்ட் டெல்லிங், ரைட்? அது ஆல்ரெடி சாப்பிடுறவங்களே சாப்பிட வேணான்றா, நம்ம போய் எதுக்கு ட்ரை பண்ணணும்? என்னது மாதாஜி சாப்பிடக்கூடாது பேங்க் பண்ணுது? முட்டை வந்து இப்போ ஏதோ கெமிக்கல்ல வந்து ஆர்டிபிஷியலா தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முட்டையில நம்ம சாப்பிட மாட்டோம்ல மாதாஜி. அதான் இது வந்து கவர்மெண்டே பேன் பண்ணிருக்கு, இட்ஸ் வெஜிடேரியன் எக் அப்படின்னு. அது பேன் கவர்மெண்டே பண்றச்சே நம்ம எப்படி மாதாஜி ரிஸ்க் எடுக்கணும்? அதுக்கு சொல்றேன்.